எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரி ஃபார்ம், அதாவது அமெரிக்காவில் ஒரு பண்ணைக்கே போய் பால் வாங்கிட்டு வர போகிறோம். பச்சை பால் எங்களுக்கு இங்கே அமெரிக்காவில் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது, ஆனால் இந்த பண்ணையில் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை விருப்பப்பட்டு வாங்கலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு போகிறோம். ஆல்சோ இன்றைக்கி நான் பம்கின் பிரெட் பண்ணுறேன். அது எல்லாத்தையும் விட பம்கின் டெக்கரேஷன், ஃபால் டெக்கரேஷனுமே நான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அழகாக பண்ணி வைக்க போகிறேன். அது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னோட வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓ ஜஸ்ட் மிஸ். ஸோ ஆக மொத்தத்தில் த்ரோ பண்ணால் இந்த ஓட்டக்குள்ளே விழுங்கணுங்க. அது என்னமோ சாக் பைக்குள்ளே எதையோ வச்சு போட்டிருக்காங்க, கல்லா கிட்டலாம் என்னமோ. ரொம்ப பெரிய நிஜமாவே பெரிய கேமோ. இதுக்கு டோர்னமெண்டா? சத்தியமா எனக்கு தெரியல. அங்க வரைக்குமா? ஐயோ, அது விழுந்துருமா? இதெல்லாம் கேரம் போர்டு மாதிரி ஆனா தூரத்துல விளையாடணுமோ? கொடுத்தா அரே அங்கே. ஆ வாவ், see uncle caught it. ஐயோ சூப்பரா இருக்குண்ணா. நம்ம போய் பொரிச்சுக்கலாமோ? அப்புறம் நம்ம ஊர் ஆடு பாருங்க. ஐயோ சூப்பரா இருக்கு, எவ்வளோ அழகா இருக்கு வேற தெரியுமா? புசு புசுன்னு மெயின்டைன் பண்றாங்க வேற. இது செம்மறி ஆடுங்களா? ஏங்க, இஸ் திஸ் தி lamb? lamb தாங்க. they are sheep ஆட்டா. they lamb. செம்மறி ஆடுங்க. ஆக்சுவலாக அதோட உள்ள எல்லாமே கட் பண்ணி எடுத்துருக்காங்க, அதனால தான் புசு புசுன்னு இருக்குது அதோட வெளியே. கோட் இல்லை. இன்னைக்கு இங்கே மெயினாக வர்றதுக்கான ரீசன் என்ன தெரியுங்களா? இங்கே வந்து எங்களுக்கு பால், பச்சை பால் கிடைக்கும், ரா மில்க் கிடைக்கும். யூஸ்வலாக வந்து யூஎஸில் பச்சை பாலே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. அதை ஃபைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், இன்னொன்று பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் இங்கே ஒரு கூத்து என்ன தெரியுங்களா? நம்ம ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் ஒரு ஃபார்முக்கு வர வேண்டிய நிலமை தான் இங்கெல்லாம். நம்ம ஊர்லெலாம் அப்படியே சர்வசாதாரண ரோட்டில் போயிட்டு வந்துட்டு இருந்த கதை. இங்கெல்லாம் வந்துட்டு இது மாதிரி இடத்துக்கு வந்தால் மட்டும்தாமே மோஸ்ட்லி வந்துட்டு பார்ப்போம். பாருங்களேன், இதெல்லாம் வந்து சின்ன கண்ணுக்குட்டி மாடுங்க. நம்ம ஊரை தாங்க நான் நிஜமாவே மிஸ் பண்ணுவேன் இதெல்லாம் பார்க்கும்போது. அந்த கிராமத்து ஏரியாக்கெல்லாம் போகும்போது, அதுவும் நாங்கள் வந்து வேளாங்கண்ணிலாம் போகும்போது இந்த மேட்டூர் வழியெல்லாம் போனால் எவ்வளோ மாடுங்க, சின்ன சின்ன ஆடுங்க. அதே மாதிரி வயல்வெளியில் தண்ணி விடுறது அப்படின்னு செம்மையாக இருக்கும். இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இது ஒரு ஃபால் சீசன் அப்படிங்கிறனால நிறைய பம்கின்ஸு, பெரிய பெரிய ஃபால் சீசன் அப்படின்றது எதுவும் இல்லை. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இலை உதிர் காலம். அப்போது ஆரஞ்சு கலரில் இருக்க இலைங்க, எல்லோ கலரில் இலைங்க எல்லாம் நிறையா இருக்கும். ஸோ அது தீம்டாக வந்து பம்கினும் வந்துட்டு இந்த சீசனில் தான் அதிகமாக விளையும் அப்படிங்கிறனால அதை ஒரு அழகு பொருட்களாக வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும். ஸோ இங்கே வந்து கான்மேஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்குது. இவருங்க எப்படி வெளியே வந்து பார்க்குது பாருங்க, நாங்கள் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கோன்னு. இங்கே பாரு, இங்கே பாரு, தாதா. This one is always trying to see. ஆச்சுடி. இல்லை இங்கே இனிமே ஆடுதாங்கிறனால பரவாயில்ல. இங்கே பாரு, தெரியுதான்னு எனக்கு தெரியல. அங்க பாருங்களேன், முட்டையெல்லாம் எப்படி சேவ் பண்ணி, அது கரெக்டா வந்துட்டு ஏதோ கோழி அதுக்குள்ளேயே போய் முட்டை போடும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. No, they preserve it there. I think if they see something down. ஐயோ டே பயங்கர போட் எந்திரிச்சிச்சு. நிவினே பயமுறுத்தி விட்டியா? முட்டை கழுதைங்க. My name is Lady Liberty Libya. My birthday is July 4, 2011. அப்படி ஆக்சுவலா கழுதை. ஐயோ கழுது. Yeah, it's a donkey. அது நம்ம பார்த்தது செம்மறியாடு. குஞ்சா, you see baby goat here? எப்படி இருக்கு பாருங்களா, வெரைட்டியா இருக்குல்ல இந்த ஆடெல்லாம். நம்ம ஊர் ப்ராப்பர் கோட்டுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு மாதிரி அந்த சண்டைக்கெல்லாம் போகிற கோட்டு மாதிரி இருக்குது. எங்க வம்சி இது ரொம்ப காமனாக நம்ம பார்க்க மாட்டோம் தானே. முட்டுனா இதை தானே சண்டைக்கு விடுவாங்க. இதாங்க நாங்கள் வந்திருக்க ஃபார்மு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இந்த மேப்பில் பார்த்தீங்களா, நாங்கள் வந்து கார்ன் மேஸ்க்குள்ளே போகிறோம். No, there is a scam. கலாய்ச்சி போகிறதுனா
ஆனா குழந்தைங்க இன்னும் நிறைய என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இருக்குங்க. அதுக்கு என்ன பிரச்சனை? அது தெரியல எடுக்கலாம். ஓபன் பண்ணிட்டீங்கன்னா எடுக்கணுமா? விடக்கூடாதுன்னு அவர் சொல்லிருக்காரு. அவ்வளவு கிடையாது. இல்ல டோன்ட் வேஸ்ட். See, I told you right. அந்த மாதிரி இருக்குக்குள்ளேயே. ஓ சோ மேல கருப்பா இருக்குறது எடுக்க கூடாது. கருப்பு இல்ல அது ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சள் இங்க பாருங்க அதோ. சீசன் ஓவர் இங்க. இந்த மாதிரி தான். ஓகே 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 மன்ஸ்லை. வேஸ்டா போகுது. இல்லடா. How about this one? That's a good one. இதே அப்படியே இருக்கா? இங்க கோமதியோட மெயின் ஏமே காண பறிக்கிறது. ஆமா. ஏய் இது டெட் எண்ட் என்னங்க கஷ்டப்பட்டு டெட் எண்டுக்கு வந்துட்டோம். டெட் எண்ட் see the map. அத கூட தெரியாம எங்க ஆளு கஷ்டப்பட்டு இருங்க நீங்க வீடியோ எடுக்கிறேன் அப்படியே போய் நிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ஆனா டெட் எண்ட்ல போய் நின்னுட்டு வாங்க. இது வேற ஒண்ணும் இல்லங்க. இந்த கான்வேஸ்னா அவங்க சுத்தி மேஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. நமக்கு எப்படியாவது வழி கண்டுபிடிச்சு வெளியே வரணும். இது வந்து ஒரு பெரிய தோட்டம் சரிங்களா. அதுக்குள்ள இப்ப நாங்க வந்திருக்கோம். இந்த ஒரு மேப் ஆட்ட கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு தான் திருகிட்டு இருக்கோம். எஸ் Yeah, it's good. இல்ல actually கோம்ஸ் இன்னும் வந்துட்டு வேகணும் மாட்டிருக்குது கோம்ஸ். வாட் யூ கால் இட்? வேகணும் கிடையாது. இதா நன்னட்டிங்க இதா இல்லங்க ஓ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி எடுத்துக்கலாம். Only little bit needs to be still grown but numbers இருக்கல்ல. ஒரு நம்பர் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஏதோ 12 செக் பாயிண்ட் எல்லாம் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்க வந்து கிளிக் பண்ணலாம் தொடலாம் எல்லாம் சொல்லிருந்தாங்க. நான் அத ஒரு என்னடா வீடியோ எடுத்து வெடிக்க நான் இப்படி போறேன். പറഞ്ഞ ആൾക്കാർക്ക് 12 ചെക്ക് പോയിന്റ്സ് அதாங்க சொல்றேன். 12 செக் பாயிண்ட் இருக்குன்னு சொல்றாங்க. நாங்க இது வரைக்கும் அப்படியே உள்ள வந்துட்டு ஒண்ணது கூட பார்க்கல. நாங்க இப்ப the more check points you find so 12மே கண்டுபிடிச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அப்படியே வெளிய போறோம்னு நினைக்கிறேன். அண்ட் காணெல்லாம் ரொம்ப மோசங்க. நானும் ஏதோ நல்லா இருந்தது நாங்களாம் ஏதாவது 4 நாள் தூக்கி போட்டு போயிடலாம் அப்படின்லாம் பார்த்தா ஒண்ணுமே நல்லா இல்லை. காணெல்லாம் ஃபஸ்ட்டு I don't like it at all. எங்கள் ஆள் வேற கஷ்டப்பட்டெல்லாம் உரிச்சு கிரிச்சு கோமதி எல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் பார்த்தா அதில் புழுதான் வருது. நாங்கள் வந்து 5 தாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். இதுதான் வந்து இது மாதிரி ஒரு கிளிப் பாயிண்ட் வச்சிருக்காங்க. அதை எடுத்து குத்தணும். ஏங்க இதை பிடிங்க. வெரி குட் சிறப்பு. நான் கீழே தொலைவிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். கீழே சக்சஸ்ஃபுல்லி 1 கண்டுபிடிச்சிருக்கோம். எல்லாருமே கையில ஒரு பஞ்ச் அடிக்கணுமோ? எல்லாத்துக்கும் ஒண்ணு கொடுத்துருக்காங்கல்ல. Good job. I think I punched it but உங்களுக்கு பேப்பரே இல்ல தானே? பேப்பர் இல்ல. நிஜமாவே எங்க போட்டாமோ? ஏய் இது வந்து he's punching it. I cannot find another. ஒரு நாலனாவது பஞ்ச் பண்ணி வெச்சுக்கோ. ஊர்ஜரியா இருக்கு. ஜிபோ வெளில போகல பேப்பர் பார்த்தா வெச்சு அசிங்கமா இருக்கு. கையில அங்க போய் ஓட்ட போடுங்க. அதுக்காகவே நான் வந்துட்டு அடிச்சிட்டோம். இது இவனோ கொரால என்ஜாய் பண்ணிட்டு. தாங்க சுத்தி கடைசில கண்டுபிடிச்சது ஒண்ணே தான். சரியா? You are adding to his. ஐயோ வெள்ளை கலர் பம்ப்கின் சூப்பர் கியூட்டா இருக்குல்ல. குட்டி பம்ப்கின்ஸ் பார்க்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க இது ஆரஞ்சு கலர் பம்ப்கின்ஸ். ஓ மை காட் they look beautiful. Dude. Oh my god. Wow, you're doing good. That's awesome, Kunya. Yeah, just keep walking, okay? Kunyuni pidicha, Kunyuni hold her. Walk, Kunya, walk. She's crawling now. Why too much? It's okay. No, you're fine. You're fine. Get up, Lali, get up.
இருக்கா? பயமே இல்லாத இருக்கு. வளரே ஸ்லோ ஆக்சுவலி. ஸ்லைட் டைம். Go. Chomkina. No, I don't want Daddy. Okay, go. Oh, go, Kunyu, go. Good job, Kunyu. இங்க பாருங்க அவரு கால விட்டு. ஆனா இது ஸ்லோவா வருதுங்க. Actually. நல்லா இருக்கு. ஸோ இந்த ஃபார்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க நம்ம விளையாடுறதுக்கு. மோஸ்ட்டாக இந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ஸில் யூஎஸில் இருக்கிற வரைக்கும் நிறைய ஃபார்ம்ஸில் வந்துட்டு எப்படின்னா இந்த மாதிரி பலவிதமான கேம்ஸு விஷயங்களெல்லாம் வச்சு என்டர்டெயின் பண்ணால் தான் நிறைய பேர் வருவாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் நான் வந்து இந்த பால் அந்த ஓட்டக்குள்ளே போகிறதுக்கான கேமு இது வந்துட்டு ஒரு மாதிரி நம்ம ஊர் தண்ணி பம்பு அடிப்போம் இல்லைங்க, அது மாதிரி நிலத்தடி பம்பு அடித்தோம்னா தண்ணி மேலே வருது. அதில் வந்து சின்னதாக இந்த டியூப் வச்சுருக்காங்க, அதுலேருந்து வந்து டக்கு மாதிரி வருது. அடுத்தது வந்து ஒரு ஹேர் ரேட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. என்னென்னா ஒரு டிராக்டரில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க, அந்த மாடுங்கள்லாம் வருது, அதுக்கு நம்ம புல் ஊட்டணும். இதை வந்து ஒரு ஆக்டிவிட்டியாக வைப்பாங்க. இங்கெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் ஒரு ரொம்ப ஆக்டிவிட்டி. குழந்தைங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்க்காதனால அவங்களே அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்வால்விங்காக அதெல்லாம் செய்கிறாங்க. அது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எஸ்பெஷலி அந்த மாடுகளும் வந்து இவகிட்ட வாங்கி சாப்பிட்றது அவளுக்கு இன்னும் ஒரு ஆக்டிவாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வாவ் எப்படி இருக்கலாம் மம்மி, இது பார் மம்மி, அது பார் மம்மி, ரொம்ப எக்ஸைட்டடாக இதெல்லாமே அவள் பண்ணினா. ஸோ அந்த மாதிரி அவள் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. எஸ்பெஷலி குழந்தைங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த மாதிரியான ஃபார்ம்ஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு வரும்போது. ஸோ அது அவளுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா அமைஞ்சது. அந்த ஒரு டிராக்டரில் கூப்பிட்டு போகிறது அதெல்லாம். நானே டிராக்டரில் ஊரில் போனது இல்லைங்க, நானே ஃபஸ்ட் டைமாக டிராக்டரில் போனேன். அந்த மாதிரி தான் இருந்தது. பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ஸ்கை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ இந்த பால் தான் நாங்கள் வாங்கினோம், ரா ஹவுஸ் மில்க். ஆனால் இங்கே வந்து ஜார்ஜியா லாவை பொறுத்த வரைக்கும் பச்சை பாலை விற்கிறதா இருந்தால் அது வந்து பெட்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி விற்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா முட்டை. இங்கே வந்து நம்ம ஃபார்மில் நான் முட்டை காமிச்சு இல்லைங்க, அந்த மாதிரியான பேஸ்சரைஸ்ட் எக்ஸு, வெறும் புல்லையே மேய்ஞ்ச மாதிரியான எக்ஸ். இந்த எக்ஸ் எல்லாம் யூஸ்வலாக வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ $6 வெறும் 12 முட்டைக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது வந்து பச்சைப்பால் வந்து $8.5. பட்டர் தான் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது, $14 per pound. அப்புறம் இந்த இடத்துல நிறைய தேன், ஜாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாமும் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் நாங்கள் வந்து சும்மா ரேண்டமாக வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் எப்படி ஊர் சுற்றுலான்னு அப்படியே கிளம்புன டைமில் பார்த்தா எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி பம்கின்ஸோட ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சுருந்தாங்க. அதாவது பம்கின் விற்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. இங்கே பம்கின் அப்படிங்கிறது வந்து ஒரு டெக்கரேஷன் பர்பஸ்க்காக நிறைய பேர் வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் பம்கின் ரெசிபீஸ் நிறையா பண்ணுவாங்க. இந்த ஃபால் சீசனில் வந்து அதிகபட்சமாக செய்வாங்க. ஸோ நான் வந்து மெயினாக வந்து டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. இந்த ஒயிட் பம்கின் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, எவ்வளோ க்யூட்டாக இருந்தது. ஸோ நான் ஒயிட்டு க்ரீன் எடுத்துக்கல, ஒயிட் அண்ட் ஆரஞ்சு மட்டும் இந்த பம்கின்ஸில் பார்த்து வாங்கிக்கிட்டேன். இந்த பம்கின்ஸ் வந்து இந்த மாதிரி இது வந்து $2 போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். $2 இந்த பம்கின்ஸோட விலை. ஒன்று வந்து $2 அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கார்ட்டு கொடுத்துருந்தாங்க, அதில் பாப்புக்குட்டி ஏறி உக்காந்துட்டு அப்படியே இழுத்துட்டு வந்தால் அது அவளுக்கு ஒரு ஜாலியாக இருந்தது. இந்த பம்கின்ஸ் எல்லாம் சும்மா ரவுண்டாக தானே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து $1 அந்த மாதிரியெல்லாம் கூட கொடுத்துட்ருந்தாங்க. அவகேடோ அங்கே பாருங்க, யூஎஃப்ஓ மாதிரி இருக்குங்கிறான். What is that? Oh, I don't even know. Oh yeah, what is that? அங்கே எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அவளையும் அதிலே வச்சுட்டு அந்த பையன் வந்து எங்கள் கார்கிட்ட வரைக்கும் அதை இழுத்துட்டு வந்தான் அந்த காட்டை ஹெல்ப் பண்ணுறதுக்காக. பிகாஸ் நாங்கள் அதை ஏற்றுனதுக்கப்புறம் அவன் எடுத்துகிட்டு வருவாள்லன்னு சொல்லிட்டு. இந்த குட்டி குட்டி பம்ப்ஸ்விங்ஸ் எல்லாம் நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்க, அதுதான் நான் இந்த மாதிரி போட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இன்னும் நிறைய வைப்பாங்க. லைட்டெல்லாம் போட்ட மாதிரி வந்து ஆர்டிஃபிஷியல் ஒன்ஸ் கூட வாங்கி வைப்பாங்க. ஆனால் எனக்கு ரியல் ஒன்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. ஒன்று. ரெண்டாவது, இது இன்னும் சீப்பருங்க, ஓகேங்களா. லைக் எனக்கு அந்த பெரிய பம்கினே வந்து $2, $2.50 என்னமோ. ஆனால் இந்த குட்டி குட்டி பம்கின்ஸ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது. ஏன்னா பெருசே $2 தான், ஆனால் சின்னது வந்து அழகாக இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. ஸோ $2, $1 அந்த மாதிரி தான். எப்படி பார்த்தாலுமே இட்ஸ் நாட் வெரி
வெரி எக்ஸ்பென்சிவ். ஸோ அது மாதிரி அழகாக அதை வச்சாச்சு. இதுதான் வந்து மம்ஸு. இது வந்து இனி ஃபுல்லாக பூக்கும். அது ஃபுல்லாக பூத்ததுக்கப்புறமா நான் ஒரு இது காமிக்கிறேன். நான் இந்த கலர் பர்டிகுலராக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் இதே கலர் மாதிரி சூஸ் பண்ணியிருக்கேன். என் மாமியார் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த பக்கம் ஒரு கலரு இந்த பக்கம் ஒரு கலர் வச்சிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி நெக்ஸ்ட் இயர் அந்த மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். பட் இப்போதைக்கு நாங்கள் இது வாங்கினால நான் 2 பக்கமும் இதே கலர் வச்சு இது ஃபுல்லாக அப்படியே அந்த கலர் மாதிரி வரும். ஓகேங்களா? ஆனால் இந்த மம்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் சாயந்தரம்னு தண்ணி ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா நான் வெட்னஸ் பார்த்தா இருக்குது, அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாதிரி தான் தண்ணி ஊற்றுறேன். அண்ட் அப்படியே மேலே வந்து என்னோட இந்த ரீத்தியும் மாட்டி வச்சுருக்கனால லைக் எக்ஸ்ட்ராடினரிலி ஓகே. என் நேரில் இல்லாமல் காமிக்கிறேன். செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து பம்கின் ப்ரெட் எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேங்க. பனானா ப்ரெட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா இருந்ததுன்னா கண்டிப்பாக பம்கின் ப்ரெட் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். நான்லாம் ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஐயோ பம்கின் ப்ரெட் அப்படின்லாம் யோசித்தேன். ஆனால் அவ்வளோ யம்மியாக இருக்கும். ட்ரஸ்ட் மீ, பிலீவ் த ப்ராசஸ். கண்டிப்பாக இதே மாதிரி பண்ணுங்கள். ஸோ அதோட மேலே இருக்கிற அந்த ஒரு சின்னதாக அந்த கூமாச்சியாக இருக்கிற அந்த இடத்த மட்டும் வெட்டிட்டு ஹாஃபாக இந்த மாதிரி பம்கினை வந்து வெட்டினதுக்கப்புறமா அதில் இருக்க கொட்டை அந்த வேஸ்ட் எல்லாமே வந்து டிஸ்கார்ட் பண்ணிவிடுங்க. இது வந்து நான் பம்கின் பியூரியை வந்து ஸ்க்ராட்ச்லேருந்தே பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ பம்கின் சீசன் அப்படிங்கிறனால அந்த டின்னில் கிடைக்கிற அந்த பம்கினை வாங்குறத விட இது வீட்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் பண்ணுறேன். ஒரு ட்ரே எடுத்து அதில் பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டுட்டு அதில் வந்து இந்த பம்கினை வந்து ரெண்டையுமே இப்படி கமுத்தி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ பேக் பண்ணி எடுக்க போகிறோம். ஆல்மோஸ்ட் 400 degrees Fahrenheitல ஒரு 35 minutes to 40 minutes போல் நம்ம இதை வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால என்னாகும்னா, நான் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வெளியே எடுத்தோடனே அந்த தோல் அப்படியே லட்டு மாதிரி இப்படி பிரிஞ்சு வந்துடுங்க பம்கினை விட்டுட்டு. ஸோ அவ்வளோ ஈஸி. அண்ட் இது சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிளெண்டரில் போட்டு தண்ணியெல்லாம் சேர்த்தாதீங்க, எதுவுமே சேர்த்தாமல் ஜஸ்ட் பியூரி மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இங்கே கொஞ்சம் மைதா வச்சுருக்கேன், பேக்கிங் சோடா, சால்ட் அண்ட் பேக்கிங் பவுடர், இது 3மே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நமக்கு கொஞ்சம் ஸ்பைசஸ் தேவை. அதுக்கு இங்கே சினமன் பவுடர், நட்மெக் பவுடர், ட்ரை ஜிஞ்சர் பவுடர், இது 3மே அதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி சைடில் வச்சுருங்க. அடுத்தது இன்னொரு பவுலில் ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள் ஆயில், கெனலா ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில், இது 3ல் ஏதாவது ஒன்றா இருந்தால் பரவாயில்ல. அப்புறம் மில்க்கும் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து ப்ரௌன் சுகர், டார்க் ப்ரௌன் சுகராக இருந்தாலும் பரவாயில்ல. அப்புறமா ஒயிட் சுகரையுமே ஆட் பண்ணுறேன். இது கூட சேர்த்து வெனிலா எக்ஸ்ட்ராக்ட், பியூர் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும் எசன்ஸை விட. அப்புறம் விஸ்க் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் ஆகணும், ஃப்ளஃபி ஆகணும், அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அடுத்தது ரூம் டெம்பரேச்சரில் இருக்க 2 முட்டை நமக்கு தேவை இந்த ரெசிபீஸ்க்கு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என்னோட லிட்டில் ஹெல்ப்பர், என்னோடய பாப்புக்குட்டியும் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணால். அடுத்தது நம்ம பண்ணி வச்சுருந்த பம்கின் பியூரியை இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். என்னோடய பம்கின் பியூரி இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு எனக்கு கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் தான் எச்சா இருந்தது, நான் அதையும் சேர்த்திட்டு. ஆனால் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வேறு ரெசிபிக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தான் இருக்குன்னா ஆட் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. கலந்து வச்சுருக்க வெட் இன்க்ரீடியண்ட்டை நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்குள்ளே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி நான் நல்லா கலந்து விட போகிறேன். ஓவர் பீட்டிங் பண்ணிடாதீங்க. நமக்கு வந்து ஒரு பீட்டரெல்லாம் வச்சு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கெல்லாம் சீன் இல்லை. ஜஸ்ட் ஒரு விஸ்க் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணாலே போகிறோம். அண்ட் ஆல்சோ எல்லா மாவும் கலந்துருச்சுன்னா இமீடியட்டாக மிக்ஸ் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக 1 செட்டு மாவு தான் இருக்குன்னா ஒரு ஸ்பேட்லா யூஸ் பண்ணி லாஸ்ட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஓவர் பீட்டிங் மட்டும் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணால் ரொம்ப ஸ்டஃப் ஆகிடும் ப்ரெட்டு. இது வந்து ஒரு லோஃப்டின் எடுத்திருக்கேன். அதில் வந்து பட்டர் கொஞ்சம் மெல்ட் பண்ணி எல்லா பக்கமும் ஆகிற மாதிரி பட்டர் நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக அதில் மைதா போட்டுக்கலாம். மைதா போட்டுட்டு இதையுமே வந்து நல்லா எல்லா பட்டர் தேய்ச்சிருக்கனால அந்த மைதா நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நம்ம ப்ரெட்டு வந்து பேக் ஆகி முடிச்சதுக்கப்புறமா ஈஸியாக டின்னை விட்டு வெளியே வரும் ஒட்டாமல். அதுக்கு தான் இந்த மாதிரி பண்ணுறது. எக்ஸஸாக இருக்க மாவை வந்து தட்டிடுங்க. இதை யூஸ்வலாக நான் சிங்க் மேலே வச்சு பண்ணுவேன். கேமரா காமிக்கிறனால நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தது நம்மளோட பேட்டரை மெதுவாக அதில் ஃபுல்லாகவே ட்ராப் பண்ணிவிடுங்க. ட்ராப் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஆஃப்செட் ஸ்பேட்லா மாதிரி எடுத்து நான் ஈவனாக எல்லா இடத்துலையும் ஆகிற மாதிரி ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி விட்டுக்க போகிறேன். அப்போது ஈவனாக பேக்காகி வரும் அப்படிங்கிறதுக்காக. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா ப்ரீஹீட் பண்ண அவனில் ஒரு 1 hour போல் நம்ம பேக் பண்ணி எடுக்கணும். ஆர் ஒரு ஸ்கியூவர் உள்ளே விட்டால் அது வந்து க்ளீனாக வரணும். ஸோ இப்போ எனக்கு வந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 hour and 3 minutes, 1 hour and 5 minutes போல் வச்சேன். அப்புறமா வெளியே எடுத்து ஒரு ஸ்கியூவர் இன்சர்ட் பண்ணி பார்த்தப்போ க்ளீனாக வந்துச்சு. நீங்கள் 60 minutesக்கு அப்புறமா செக் பண்ணிவிட்டு க்ளீனாக இல்லை உங்கள் ஸ்கியூவர் இந்த மாதிரி உள்ளே விட்டப்போ கேக் பேட்டர் எதுவும் ஒட்டலை அப்படின்னா இமீடியட்டாக எடுத்துடலாம். ஒட்டுனிச்சு அப்படின்னா ஒரு 3 to 4 minutes எக்ஸ்ட்ரா வச்சுடுங்க, அவ்வளோதான்.
அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா அந்த பேன்லேருந்து எடுங்க. 10 மினிட்ஸ் கரெக்டாக 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா கத்தியை வச்சு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஒயர் லேக்கில் கம்ப்ளீட்டாக கூல் பண்ண விட்டுருங்க. நான் கட் பண்ணுற வீடியோவை உங்களால் எடுக்க முடியாமல் போச்சு. ஏன்னா எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களும் அவங்க குழந்தைங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் கட் பண்ணி கொடுத்துட்டேன். அதனால தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி ரொம்ப மாய்ஸ்ட்டாக இருக்குதுன்னு கேட்டு சாப்பிட்டாங்க. குழந்தைங்க அவ்வளோ விரும்பி சாப்பிட்டது எனக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு. அப்பா இவ்வளோ ஆசையாக சாப்பிட்றாங்களேன்னு ஃபீல் பண்ணேன். நீங்களும் அதே மாதிரி இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் ஆல்சோ இன்ஸ்டாகிராமில் முடிஞ்சால் ஒரு பிக் அனுப்புங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். until then bye bye.